Hi friends, welcome to Minify Foods. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு இன்ஸ்டன்டான கேக் ரெசிபி தான் பண்ண போறோம். ஓவன், கேக் டின்னு இதெல்லாம் எதுவும் இல்லாம ரொம்பவே பேசிக்கா ஈஸியா பண்ணக்கூடிய கேக் ரெசிபி தான். கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 25 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த கேக்கை நம்ம செஞ்சிடலாம். இட்லி தட்டு இருந்துச்சுனாவே ரொம்ப போதுமானதா இருக்கும். அதே மாதிரி மெஷரிங் கப் கூட எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. 2 ஸ்பூன் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். இந்த கேக்கை நம்ம ஈஸியா பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கலந்துக்கிறதுக்காக 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்க்கும் 1 ஸ்பூன் வந்து வெட் இன்க்ரீடியன்ட்க்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அளந்து போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே 6 ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க ஸ்பூனில் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. 6 ஸ்பூன் சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். 6 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தீங்க அப்படின்னா போதுமானதா இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கணும். 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க முட்டை, சர்க்கரை, எண்ணெய் எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்டா கிடைக்கணும். இது ஒரு பவுலுக்கு மாத்திட்டு இது கூடவே 3 ஸ்பூன் வரைக்கும் வெதுவெதுப்பான பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து ரொம்பவும் ஆறிடவும் வேணாம், ரொம்ப சூடாகவும் இருக்க வேண்டாம். இப்போ பால் சேர்த்ததுக்கு அப்புறமா கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா மைதா மாவு, நீங்க 2ல எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 6 ஸ்பூன் வரைக்கும் மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு சேர்க்கிற எல்லா பொருளுமே ஸ்பூன் மெஷர்மெண்ட்ல தான் சேர்க்கிறோம். அதனால ஸ்பூன்ல ஃபுல்லா சேர்த்துக்கோங்க. என்ன சேர்க்கறதுனாலும் மாவு சேர்க்கறதுனாலும் ஸ்பூன் ஃபுல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ 6 ஸ்பூன் வரைக்கும் மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்க் அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு ஒரே டைரக்ஷன்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை கலக்கும் போது ஒரே டைரக்ஷன்ல கலக்கணும். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சில இருந்துச்சு அப்படின்னா சரியா இருக்கும். நம்ம மாவை எடுத்து ஊத்தும் போது ரிப்பன் மாதிரி ஃபோல்ட் ஆகணும். அவ்வளவுதான், நமக்கு கேக்குக்கு தேவையான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேக் பேட்டர்ல இருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துட்டு அது கூட 1 ஸ்பூன் ஃபுல்லா கொக்கோ பவுடரும் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்துக்கணும். தேவைன்னா இன்னொரு 1/2 ஸ்பூன் மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. நமக்கு இப்போ சாக்லேட் ஃப்ளேவருக்கும் ஒரு கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. 2 ஃப்ளேவர் யூஸ் பண்ணி நம்ம இதை இன்னைக்கு பண்ண போறோம். அடுத்து ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. அதுல பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மலா எண்ணெய் கூட தடவிட்டு நீங்க ரெடி பண்ணி வச்சிருக்க கேக் பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வைக்கணும். ஏன்னா பேக் ஆனதுக்கு அப்புறம் நல்லா ஃப்ளஃபியா வரும். அதனால 1 ஸ்பூன் அளவுக்கு மாவு விட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும். இப்போ இதுக்கு சென்டரா கொக்கோ பவுடர் ஆட் பண்ண கேக் பேட்டரை வச்சிடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் விட்டீங்கன்னாவே கரெக்டா இருக்கும். இப்போ மறுபடியும் இதுக்கு மேல இன்னொரு லேயர் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கேக் பேட்டரை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இதே மாதிரியே எல்லா குழியிலையுமே நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் சென்டரா கொஞ்சமா நம்ம அந்த கொக்கோ பேட்டரை வச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூனை விடவும் கம்மியா விட்டீங்கன்னாவே போதும். இதை ஒரு டூத் பிக் இல்லைன்னா ஒரு ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கேக் பேட்டர் ஃபில் பண்ணும்போது இந்த இட்லி பிளேட்ல பாதி அளவுக்கு வர்ற மாதிரி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பேக் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப பொங்கி ஃப்ளஃபியா வரும்.
இப்போ இந்த இட்லி தட்டை நம்ம ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருக்க ஒரு பாத்திரத்துல வச்சு மேல தட்டு போட்டு மூடி 20 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கலாம். நீங்க இதை இட்லி பாத்திரம் அப்படி இல்லைன்னா குக்கர் இல்ல ஒரு கடாயில கூட இதே மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் டூத் பிக் வச்சு இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரா வெந்து வந்துருச்சு. நல்லா ஃப்ளஃபியா வந்துருச்சு. கொஞ்சம் கூட ஒட்டல. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அழகா எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அடியில பட்டர் வச்சிருந்தனால எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்பவே குறைவான நேரத்துல ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல ஒரு டேஸ்டான வெனிலா அண்ட் சாக்லேட் கேக் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டா சூப்பரா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வீட்ல இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதுலயே நீங்க இன்னும் விருப்பப்பட்டா சாக்கோ சிப்ஸ், நட்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரிச்சா டேஸ்டா சூப்பரா இருக்கும். இந்த சாஃப்டான ஃப்ளஃபியான கேக்கை வீட்ல எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.